அப்பா, கௌரி, இந்த இலைகள்ல இருக்கிற பனித்துளிகளை விட உன் கண்ணீர் துளிகள் தான் என் கண்களுக்கு அதிகமா படுது. எங்க கொஞ்சம் சரி. சீமான் வயிற்றுல பிறந்து நீங்களும் எங்களோட சேர்ந்து சிரமப்படும் போது எனக்கு சிரிப்பு இப்படி வரும். அத்தான், பெண் ஜென்மம் எடுக்கிறது அழுது அழுது சங்கடப்படுறதுக்கு தானே. கௌரி, நீ சொல்றது ரொம்ப தப்பு. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் பிறந்தவுடனே அழுகிறோம். ஏண்டா இந்த பாவ உலகத்துல பிறந்தோம்? அதுக்கு நீ என்ன சொல்ற? உதாரணத்தை அழகா சொல்லி என் மனசை அமைதிப்படுத்த பாக்குறீங்களா? அத்தா, எனக்கு படிப்பும் அதிகம் இல்லை, பணமும் இல்லை. நீங்க இங்க இருக்கிறதுல மாமாவுக்கு சம்மதமும் இல்லை. இவ்வளவு எதிர்ப்புல கௌரி, இந்த உலகமே எதிர்த்தாலும் சரி, சேகரும் கௌரியும் தம்பதிகளாத்தான் வாழ போறாங்க. அத்தா, அத பாத்தீங்களா? கருமேகம் சந்திரனை மறைக்குது. அதே மாதிரி எனக்கு எவ்வளவு ஆதரவு காட்டுவீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் வந்துகிட்டு தான் இருக்கும். கௌரி, நிலவுக்கு நிலையான வாழ்வு கிடையாது. ஆனா நீயும் நானும் மன உறுதியோட இருந்தா என்னன்னைக்கு நிரந்தரமா வாழலாம். வறுமையில வாடி வதங்கி போன உங்க கிட்ட மன உறுதி குறையாதத்தான். ஆனா உங்க அந்தஸ்துக்கு தகுந்த ஆடம்பர வாழ்வை அணைக்க போறீங்களா? கௌரி, கடற்கரையில கட்டி விளையாடுற மணல் வீடுதானே ஆடம்பர வாழ்க்கை. நமக்கு நேர்மைதான் வீடு, நீதிதான் வாழ்வு, அன்புதான் ஆடம்பரம். சரிதானே? அன்பு அதிகமாயிட்டா சதா எதையாவது பேசிக்கிட்டே இருக்க சொல்லுது இல்லையா? அதோட மட்டும் இல்ல, ஆசையும் அதிகமாயிட்டா சதா எங்க போனாலும் கூடவே சுத்திக்கிட்டு இருக்க சொல்லுது இல்லையா? பொல்லாத பேச்சுக்காரர் நீங்க. எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க. உங்க பேச்செல்லாம் வெறும் வார்த்தையாவே போயிடாது. கௌரி, வாழ்க்கையில வர்ற புயல், இடி, மின்னல், மழைக்கெல்லாம் இந்த சேகர் பயப்படவே மாட்டான், தெரியுமா உனக்கு? என்ன இது லெட்டர்? அண்ணன் இங்க காணோம். உங்க அண்ணனோட லெட்டர் தான். அண்ணன் லெட்டரா? என் இரு கண்களுக்கு சமமான சேகர் கௌரிக்கு சுந்தர் வரைந்த இறுதி கடிதம். வறுமை நீடிக்காது, வருங்காலம் வளம் பெற்று வாழ்வீர்கள். இடைக்காலத்தில் நான் ஒருவன் இருந்து கொண்டு உங்கள் இருவருக்கும் சிரமம் கொடுக்க பிரியப்படவில்லை. மனமாற வாழ்த்துவிட்டு பிரியாமல் பிரிந்து போகிறேன். சேகர், வீடு கடந்து சென்ற என்னை தேடி சிரமப்படாதே. தேடினாலும் பயன்படாது. எனக்காக நீ செய்யும் முயற்சிகளை என் தங்கைக்காக பயன்படுத்தும். ஒரே ஒரு வார்த்தை, கலங்கமறியாத கௌரியை கடைசி வரை காப்பாற்றுவாய் என்ற தைரியத்தோடு பிரிந்து போகிறேன். என் உடன் பிறந்த ரத்தம் என் பிரிவை கண்டு துடிதுடிக்கும். தேறுதல் சொல்லு. என் கண்களிலே கண்ணீர் மறைக்கை கடிதத்தை முடிக்கிறேன். சுந்தர். கௌரி, அப்பா இறந்து போய் என்ன பிரிஞ்சுட்டாருன்னு அண்ணன் உயிரோடு இருக்கும் போதே என்ன பிரிஞ்சுட்டார். கௌரி, வாழ்க்கையில வர்ற புயல், இடி, மின்னல், மழைக்கெல்லாம் பயப்படக்கூடாதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதானே நான் சொன்னேன். சுந்தர் ஆண்மகன், எங்க போனாலும் எப்படியாவது பழைச்சுக்குவான். என்னை அனாதையா விட்டுட்டு போக அண்ணனுக்கும் மனசு புரிஞ்சுட்டு. பைத்தியக்காரி, நான் ஒருவன் இருக்கும்போது நீ எப்படி அனாதையாவாய்? சாவு வந்தாலும் சரி, நாம் இருவரும் ஒன்றாகவே சாகலாம்.